Hi, hello, and welcome friends. You are watching Tamil Rice Park and it's me, Giri. இன்னைக்கு நான் இருக்கிற செட்டப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எஸ், நான் வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள இங்க இருக்கேன். ஸோ இந்த ஆம்புலன்ஸ் உள்ள நான் என்ன பண்றேன், இந்த வீடியோ எதை பத்தின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம எல்லாம் சாதாரணமா நம்ம ரோட்ல போகும்போது பல வாட்டியே ஆம்புலன்ஸ் சைரன் நம்ம கேட்டிருப்போம். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு சவுண்டு கேட்டோன்னே அது ஆம்புலன்ஸ் தான் தெரிஞ்சு நம்ம வழி விடுறோம். பட் இருந்தாலும் இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாத ஒரு காரணத்தால இந்த வீடியோல நான் உங்களுக்கு காட்ட போறது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த ஆம்புலன்ஸ்ல வந்துட்டு உங்களுக்கு 4 டைப்ஸ் ஆஃப் சைரன் சவுண்ட்ஸ் இருக்கு. ஸோ ஒன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெயில், இன்னொன்னு வந்துட்டு ஹெல்ப், இன்னொன்னு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹைப்பர் ஹெல்ப், அப்புறமா லாஸ்ட் ஆகிறது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஹை லோ சைரன்னு இருக்கு. ஸோ இந்த 4 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சைரனை வந்துட்டு எந்தெந்த டைம்ல யூஸ் பண்றாங்க, எதுக்காக யூஸ் பண்றாங்கன்றத இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன், பார்க்கலாம் வாங்க. பைலட் சீட்ல அவரு நம்ம சிவகுமார் இருக்காரு. ஸோ பைலட் சீட்ல இருந்து அவரு பல வருஷமா இந்த ஆம்புலன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதோட எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் முக்கால்வாசி அவர் தான் நம்மளுக்கு கொடுத்துருந்தாரு. ஸோ இப்போ அந்த ஈச் அண்ட் எவ்ரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சைரன் என்ன மாதிரி சவுண்ட் ஆகும்ன்றது அவர் போட்டு காட்டுவாரு. ஸோ அது எந்த மாதிரி டைம்ல யூஸ் பண்றாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ தமிழ் ரைஸ் பார்க் சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ சிவகுமார். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு வெயில் சைரன் எப்படி ஓகே. ஸோ இப்போ நீங்க கேட்டீங்களா, இது வந்துட்டு வெயில்ன்ற ஒரு சைரன். இந்த சைரன் என்ன மாதிரி டைம்ல யூஸ் பண்ணுவாங்கனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஹைவேஸ்ல வந்துட்டு அவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த வெயில்ன்ற சவுண்ட் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பர்டிகுலரா இந்த வெயில்ன்ற சவுண்ட் ஹைவேஸ்ல ஏன் யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த வெயில் சைரன் வந்துட்டு இப்போ மினிமம் வால்யூம்ல தான் அவர் வச்சு காமிச்சாரு. ஏன்னா சரௌண்டிங் பப்ளிக் இருக்கிறதுனால. ஸோ ஹைவேஸ்ல இதோட ஃப்ரீக்வன்சி ஹையா இருக்கிறதுனால தூரத்துல இருக்கிற வண்டி கூட இதோடைய சைரன் சவுண்ட் ரொம்ப கிளீனா கேட்கும். அதனால ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கிற வண்டி கூட பின்னால ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னு தெரிஞ்சு அவங்க அழகா வழி விட்டுருவாங்க. ஸோ இதோட ஹை பிச்சில் ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்டுன்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு நம்ம முக்காவாசி வந்துட்டு ஹைவேஸ்ல இந்த சைரன் சவுண்டை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் இருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்ப் இல்ல எல்ப், YELP. ஸோ அது எப்படி சவுண்ட் ஆகுதுன்றதை நம்ம கேட்கலாம். ஸோ இப்போ நீங்க கேட்டீங்களே ஹெல்ப், இது வந்துட்டு எந்த மாதிரி டைம்ல யூஸ் பண்ணுவாங்கனாக்கா, நம்ம சிட்டி ரோட்ஸ்ல யூஸ் பண்ணுவாங்க, அதிகமான டிராபிக் இருக்கிற இடத்துல இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுல வந்துட்டு நீங்க ஃப்ரீக்வன்சி லெவல் பாத்தீங்கன்னாக்கா லோவா இருக்கும். அதனால ரொம்ப டிஸ்டன்ஸா இல்லாம சிட்டி டிராபிக்ல வந்துட்டு நம்மளுக்கு வண்டி இங்க பக்கத்துலயே இருக்கும். அதனால இது வந்துட்டு லோ ஃப்ரீக்வன்சி இருக்கிறதுனால நம்மனால கிளீனா இப்போ பின்னால நம்ம சவுண்ட் கேட்டாலும் எந்த சைட்ல ஆம்புலன்ஸ் வருதுன்றது அந்த ஃப்ரீக்வன்சி மூலியமா நம்மளுக்கு கிளீனா தெரியும். ஸோ அதை நம்ம கால்குலேட் பண்ணி அதுக்கான வழி விட்டுலாம். ஸோ சிட்டி ரோட்ல வந்துட்டு இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்துட்டு ஹெல்ப். இப்போ நெக்ஸ்ட் நீங்க கேட்க போறது வந்துட்டு ஹைப்பர் ஹெல்ப்ன்ற ஒரு சவுண்ட். ஸோ இப்போ நீங்க கேட்டீங்களா, இது வந்துட்டு ஒரு ரிப்பீட்டடான வரும். ஸோ எப்பவுமே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கான்சியஸ்ல எப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம ரிப்பீட்டடா கேட்டுக்கினே இருக்கும் போது அதோட அர்ஜென்சி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். ஸோ சிட்டி ரோட்ஸ்ல எப்போ அவங்க ஹெல்ப் சைரன் யூஸ் பண்ணியும் அவங்களால அந்த டிராஃபிக்கை கோத்ரூ பண்ண முடியும், அப்போ இந்த ஹைப்பர் ஹெல்ப்ன்ற சைரனை வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல ரொம்ப எமர்ஜென்சி சிச்சுவேஷன்ல இந்த ஹைப்பர் ஹெல்ப் கேட்பாங்க. ஸோ இந்த ஹைப்பர் ஹெல்ப்போடைய ஒரு ஃப்ரீக்வன்சி எப்படி இருக்கும்னாக்கா ரொம்பவே ரிப்பீட்டடா இருக்கும் அந்த சைரன் சவுண்ட்ஸ். ஸோ அந்த ஃப்ரீக்வன்சினால நம்மளுக்கு ஆகும்னாக்கா ஒரு அர்ஜென்சியை வந்துட்டு சப்கான்சியஸ் மைண்ட்ல நம்மளுக்கு கிரியேட் பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காவே நம்ம அதுக்கு வந்துட்டு வழி விடுவோம். ஸோ லாஸ்டா இதுல இருக்கிறது வந்துட்டு ஒரு ஹை லோ ஃப்ரீக்வன்சி உள்ள ஒரு சைரன் சவுண்ட். அது இப்போ நம்ம கேட்கலாம். ஸோ இது நீங்க கேட்டீங்கன்னால தெரியும், இதோட ஃப்ரீக்வன்சி பிச் வேரியேஷன் வந்துட்டு ஹை லோ, அந்த பேருக்கு தகுந்த மாதிரி ஹை அண்ட் லோ இருக்கு. இது வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ஆர்கனை வந்துட்டு டிரான்ஸ்பிளான்ட் பண்றோன்ற பட்சத்துல இது வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க நார்மலாவே எந்த ஆம்புலன்ஸ் சைரன் கேட்டாலும் நீங்க வழி விடணும். இஃப் இன் கேஸ் நீங்க இந்த ஹை லோ கேட்டீங்கன்னா அட் எனி காஸ்ட் நீங்க எப்படியாவது இந்த ஆம்புலன்ஸுக்கு வந்துட்டு வழி விட்டே ஆகணும். ஏன்னா இது ரொம்பவே எமர்ஜென்சி அண்ட் ஒரு ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்ன்றது எவ்வளவு ஒரு ப்ரையாரிட்டியான விஷயம். அதை தாண்டி நம்ம லைஃப்ல வேற எதுவும் ப்ரையாரிட்டி இருக்க முடியாது. ஸோ இப்போ நீங்க பாத்தீங்க இந்த ஆம்புலன்ஸ் சைரன்ல என்னென்ன மாதிரி டைப்ஸ் இருக்கு, அது என்னென்ன மாதிரி சிச்சுவேஷன்ஸ் யூஸ் பண்றாங்கன்னு. பொதுவாகவே நம்ம இது வந்துட்டு உங்களுடைய நாலேஜுக்கு நான் சொன்னது. பட் ஆம்புலன்ஸோட சைரன் எந்த மாதிரி இருந்தாலும் நம்மளோட முதல் ப்ரையாரிட்டி அதுக்கு வழி விட வேண்டியது. ஸோ இப்போ இந்த டைப்ஸ் ஆஃப் சைரனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, பிளஸ் இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் மூலமா எங்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தமிழ் ரைஸ் பார்க் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.